Welcome Bio students, viewers and respectable people to my channels. Right students and viewers, we are in 11th Bio-zoology 4th lesson. 4th lesson name is organ and organ system in animals. In Tamil, விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். Come to the interactive part. Here, first introduction, தொடக்க உரை. From microbes to blue whale. அதாவது நுண்ணுயிரிகள் முதல் நீலத்திமிங்கலம் வரை. From microbes to the blue whale, organisms occur in different size and shape. பல்வேறு, அதாவது நுண்ணுயிரிகள் முதல் ப்ளூ வேல் நீலத்திமிங்கலம் வரை உயிரினங்கள் அனைத்தும் டிஃப்ரெண்ட் சைஸ் பல்வேறு அளவுகளிலும் அண்டு ஷேப் பல்வேறு வடிவங்களிலும் நன்கு கட்டமைக்கப்பட்ட வெல் ஆர்கனைஸ்டு அப்படின்னா நன்கு கட்டமைக்கப்பட்ட உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்களை பெற்றுள்ளன. ஓகே, ஒன்ஸ் அகைன் ஃப்ரம் மைக்ரோப்ஸ் டு ப்ளூ வேல், மைக்ரோப்ஸ்லேருந்து ப்ளூ வேல் வரைக்கும் எல்லா ஆர்கனிசமே அக்கர் எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட் சைஸ், சரிங்களா, பல்வேறு அளவுகளிலும் ஷேப் வடிவங்களிலும் வெல் ஆர்கனைஸ்டு ஆர்கன், சரிங்களா, நன்கு கட்டமைக்கப்பட்ட உறுப்பு மற்றும் ஆர்கன் சிஸ்டம் உறுப்பு மண்டலங்களையும் கொண்டுள்ளன. The basic tissues organize to form an organ. Already you know, cells are organized to form tissues are organized to form organs. Here, so our well advanced area is organ level of organization. So here the basic tissue, அடிப்படையான திசுக்கள் organize ஒருங்கிணைந்து to form எதை உருவாக்குது, an organ உறுப்புகளை உருவாக்குறது, which in turn assisted to form organ system. அதற்கடுத்து கூடவே என்ன பண்ணுதுன்னா பணிகளின் நிமித்தமாக ஒன்றிணைந்து உறுப்பு மண்டலமாக உள்ளன. ஓகே, ஸோ which in turn associate to form organ in multicellular organism. சரிங்களா, ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ அசோசியேட்டட் டு ஃபார்ம் ஆர்கன், கடைசியில் இந்த ஃபங்க்ஷன் ரிலேட்டடாக ஸோ அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் அசோசியேட் ஒருங்கிணைந்து ஸோ என்னவா மாறிக்குது, மல்டிசெல்லுலர் ஆர்கனிஸில் ஆர்கன் சிஸ்டமாக உறுப்பு மண்டலங்களாக மாறியுள்ளது. such an organization is essential for, அந்த மாதிரியான உறுப்பு அமைவு, சரிங்களா, அது அவ்வகையான உறுப்பமை வந்து இஸ் எசென்சியல் ஃபார் எஃபிஷியன்ட் அண்ட் பெட்டர் கோஆர்டினேட் ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் மில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் கான்ஸ்டிடியூட் ஆர்கனிசம்ஸ். ஹியர் சச் என் ஆர்கனைசேஷன், ஸோ இந்த மாதிரியான அந்த உறுப்புகளின் ஒருங்கிணைவு, ஆர்கனைசேஷனாக ஒருங்கமைவு, சச் ஆர்கனைசேஷன் இஸ் எசென்சியல் ஃபார், இந்த மாதிரி உறுப்புகள் ஒருங்கிணைவு எதற்கு தேவைன்னா இஸ் எசென்சியல், எதற்கு முக்கியம்னா ஃபார் எஃபிஷியன்ட் திறன்பட அண்டு பெட்டர் கோஆர்டினேட்டட் ஆக்டிவிட்டி, கூடவே ஒருங்கிணைந்து மிக சிறப்பாக ஒருங்கிணைந்த வேலைகளை நடத்துவதற்கு ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் மில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் கான்ஸ்டியூட் என் ஆர்கனிசம். ஸோ ஒரு ஆர்கானிஸில் மில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் பல மில்லியன் செல்கள் கோஆர்டினேட்டட் ஆக்டிவிட்டீஸ் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கும் திறன்பட செயல்வதற்கும் இந்த மேலே குறிப்பிட்ட ஆர்கனைசேஷன் இஸ் எசென்சியல். சச் an organization is essential for efficient and better coordinated activities of millions of cells constituent organisms. Here you are being introduced to understand the morphology and anatomy. சரிங்களா, இந்த தலைப்பில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக தெரியணும். ஸோ யூ ஆர் பீயிங், இந்த லெசனில் உங்களுக்கு என்னத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் இதில் கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஸோ டு அண்டர்ஸ்டாண்ட் எதை தெரிஞ்சுக்கிறீங்கன்னா த மார்ஃபாலஜி உயிரியின் புறத்தோற்றம் அண்டு அனாட்டமி அந்த உயிரியின் உள்ளுறுப்புகளுடைய உள்ளுறுப்பு அமைவு, ரெண்டு கேரஸ்டிக் ஃபீச்சர்ஸை இந்த லெசன் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க, மார்ஃபாலஜி அண்ட் அனாட்டமி. மார்ஃபாலஜின்னா அந்த உயிரினுடைய வெளிப்புற தோற்றத்தை பற்றி படிக்கிறது, அனாட்டமி அப்படின்னா அந்த ஆர்கனிசனுடைய இன்டர்னல் ஆர்கனுடைய ஸ்ட்ரக்சர், இன்னர் ஸ்ட்ரக்சரல் பேஸை வந்து படிக்கிறது, உள்ளமைப்புகளை பற்றி படிக்கிறது. ஸோ டு அண்டர்ஸ்டாண்ட் அனாட்டமி அண்ட் மார்ஃபாலஜி ஆஃப் 3
ஆர்கானிசம்ஸ். 3 ஆர்கானிசத்தினுடைய மார்ஃபாலஜி அனாட்டமி படிக்கிறாங்க. ஸோ அந்த ஆர்கானிசம்ஸ் ஆர் பிளேஸ்ட் அட் டிஃப்ரெண்ட் எவல்யூஷனரி லெவல். ஸோ அந்த 3 ஆர்கானிசமே டிஃப்ரெண்ட் எவல்யூஷனரி லெவல். சரிங்களா? அதாவது பரிணாமத்தின் பல்வேறு மட்டங்களில் வைக்கப்பட்டுள்ளது. ஸோ தயர் ஆர்கனைசேஷன் அண்ட் ஃபங்க்ஷன். ஸோ அப்படி வைக்கும்போது நம்மளுக்கு என்னத்தை வெளிப்படுத்துது? ஷோ அவைகளுடைய ஒருங்கமைவு மற்றும் ஃபங்க்ஷன் செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. நெக்ஸ்ட் 3 மார்க். வாட் இஸ் மார்ஃபாலஜி? ஓகே, வாட் இஸ் மார்ஃபாலஜி 3 மார்க். புறத்தோற்றவியல்னு சொல்லலாம். சரிங்களா? என்ன சொல்லுவாள்? மார்ஃபாலஜி அப்படின்னா உடலின் புறத்தோற்றத்தை பற்றி படிக்கக்கூடிய அறிவியல் வந்து மார்ஃபாலஜி அப்படின்னு சொல்ல. அது புற அமைப்பியல்னு கூட சொல்லலாம். புற அமைப்பியல். மார்ஃபாலஜி அப்படின்னா புற அமைப்பியல். மார்ஃபாலஜி ரெஃபர்ஸ் டு த ஸ்டடி ஆஃப் ஃபார்ம் ஆஃப் எக்ஸ்டர்னலி விசிபிள் ஃபியூச்சர்ஸ். மார்ஃபாலஜி ரெஃபர்ஸ் டு தி மார்ஃபாலஜி புற அமைப்பியல் என்பது ஸ்டடி ஆஃப் ஃபார்ம். சரிங்களா? ஸ்டடி ஆஃப் ஃபார்ம் ஆர் எக்ஸ்டர்னலி விசிபிள் ஃபியூச்சர்ஸ். எக்ஸ்டர்னலி விசிபிள்னா நமது உடலின் வெளிப்புறத்தில் கண்ணுக்கு தெரியக்கூடிய அந்த அமைப்புகளை பற்றி ஒரு உயிரினத்தின் உடலுக்கு வெளியே தெரியக்கூடிய உறுப்புகளை பற்றி அந்த அமைப்புகளை பற்றி படிக்கிற அறிவியலுக்கு பேர் மார்ஃபாலஜி. புற அமைப்பியல் அப்படின்னு சொல்லி 3 மார்க். ஸோ மார்ஃபாலஜி ரெஃபர்ஸ் டு தி ஸ்டடி ஆஃப் ஃபார்ம் ஆர் எக்ஸ்டர்னலி விசிபிள் ஃபியூச்சர்ஸ். திஸ் இஸ் 3 மார்க். நெக்ஸ்ட் அனாட்டமி. அனாட்டமி அப்படின்னா உள்ளமைப்பியல். சரிங்களா? ஸ்டடி ஆஃப் இன்டர்னல் ஸ்ட்ரக்சர். சரிங்களா? இன்டர்னல் ஆர்கன். ஒரு உயிரினத்தின் உட்புற அமைப்புகளை, ஒரு உயிரினத்தின் உள்புற உறுப்புகள் அல்லது உள்புற அமைப்புகளை பற்றி படிக்கக்கூடிய அறிவியல் பேர் அனாட்டமி அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் 3 மார்க் அனாட்டமி. திஸ் இஸ் another 3 மார்க். வாட் இஸ் அனாட்டமி? அனாட்டமி 3 first, மார்ஃபாலஜி ஆல்சோ 3 மார்க். Second 3 mark anatomy. So the anatomy, the term is used for study of internal organs in the animal. Internal organ உள்ளுறுப்புகள். உடலின் உள்பகுதியில் காணப்படக்கூடிய உறுப்புகளை என்ன சொல்லுவாங்க? இன்டர்னல் ஆர்கன் அப்படிமா. எங்கே இருக்குது? உடலின் உள்புறத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளை என்ன சொல்லுவாள்? இன்டர்னல் ஆர்கன்னு சொல்லுவோம். நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அவுட்டர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு போட்டு மூடி இருக்கும். அப்போ அந்த ஸ்கின்னை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு we can see inside, you can able to easily understand and see the internal organ. So study of internal organ, உள்ளுறுப்புகளை பற்றி படிக்கக்கூடிய அந்த அறிவியலுக்கு பேர் என்ன? அனாட்டமி, உள்ளமைப்பியல். நெக்ஸ்ட் 3 மார்க். ஸோ திஸ் சாப்டர் டீல்ஸ் வித் தி, இந்த சாப்டர் எதை பற்றி சொல்லுதுன்னா மார்ஃபாலஜி அண்ட் அனாட்டமி ஆஃப் இன்வெர்டிபிரேட்ஸ் ரெப்ரசன்டட் பை த எர்த்வோம் அண்ட் காக்ரோச். ஸோ இந்த லெசன் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது எர்த்வோம், காக்ரோச், மண்புழு, காக்ரோச், இந்த 2 போத் ஆர் கம் அண்டர் இன்வெர்டிபிரேட். சரிங்களா? காக்ரோச்சும் எர்த்வோம் ரெண்டுமே இன்வெர்டிபிரேட், முதுகெலும்பு அற்ற, முதுகு நான் இல்லாத உயிரினங்களில் வருது. ஸோ அவைகளை பற்றிய மார்ஃபாலஜி அனாட்டமி, அந்த உயிரினத்துடைய புற அமைப்பு மற்றும் உள்ளமைப்பு பற்றி படிக்கிறேன். ஸோ ஒன்லி ஒன் வெர்டிபிரேட் ஆல்சோ இன்க்ளூட் தேர். இங்கே கூடவே ஒரு வெர்டிபிரேட், முதுகெலும்பு கொண்ட உயிரினத்தை பற்றியும் படிக்கிறோம். ஸோ தேட் இஸ் த பெஸ்ட் எக்ஸாம்பிள் இஸ் ஃப்ராக். சரிங்களா? தவளை பற்றி படிக்கிறேன். ஸோ 2 இன்வெர்டிபிரேட், ஒரு வெர்டிபிரேட். ஓகே. ஸோ next class we will briefly discuss about earthworm morphology and some other specific feature, etc. So thank you. Keep watching. Don't skip the video. Watch entire video. Thank you.